ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்ஷா எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க். என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் ஒர்க்கு தான் இன்றைக்கி நம்ம செஞ்சோம். டபுள் டேங்க் வச்சு லைனை ஓட்டிகிட்டு போயிருக்கோம். எங்கள் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 2 பாத்ரூம் தான். ஷவர் பேனலுக்கு மட்டும் தனியாக ஒரு டேங்க் ஒன்று வச்சு லைனு தனியாக ஓட்டின்னு போய்க்கிறோம். வாங்க லைனை எப்படி ஓட்டிக்கிறோம் பார்க்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே 2 பாத்ரூம் தான். 2 பாத்ரூமும் ஒரு கிச்சனு. இது எதுக்கு டபுள் டேங்க்குன்னு கேட்டதுக்கு இல்லை, கஸ்டமர் விருப்பப்படி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம். 2 டேங்க்கு தான் வேணும்னு கேட்டாங்க. அவங்க விருப்பப்படியே நம்ம 2 டேங்க் வச்சு பைப் லைன் ஓட்டின்னு போனோம். ஷவர் பேனலுக்கு மட்டும் ப்ரெஷர் பம்பு கிடையாது. அதுக்கு மட்டும் நம்ம 1.5 பல்ப் போட்டு தனியாக ஷவர் பேனலுக்கு மட்டும் தனியாக ஓட்டின்னு போயிருக்கேன் ப்ரெஷருக்கோசம். நம்ம ஒர்க்கு எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.